ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் மொட்டை மாடிக்கு வந்து பார்த்தோம், செம்ம வெயிலுங்க. புறாலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காஞ்சி போய் கிடக்குது. சரி, இன்றைக்கி வந்து குளிக்க தண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எஞ்சி கேட்டதுனால நான் எங்கள் வீட்டில் தெரியாமல், யாருக்கும் தெரியாமல் வீட்டிலேருந்து ட்ரம்மு மூடி கழட்டி அதில் தண்ணி ஊற்றி வச்சு ஃப்ரெண்ட்ஸ் வந்து குளிங்கடா வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி ஊற்றி வச்சா எல்லாம் வந்து தண்ணி குடிச்சிட்டு போகிறாங்க, குளிக்க மாட்டேன்றாங்க. நம்ம பசங்களுக்கு குளிக்கிற பழக்கமே இல்லை போல இருக்குது. சாப்பிட்டா தான் குளிப்பேன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக சாப்பிடுங்களான்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு சாப்பாடு கொடுத்தேன். கொஞ்சம் சுண்டல்ஸ் எல்லாம் ஸ்போர்ட்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு சரி இப்போயாச்சும் போய் குளிங்கடா அப்படின்னு சொன்னோன்னே சரி குளிக்கிறேன் போய் தொலைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வந்து ஒரே குட்டி பையன் வந்து குளித்தான். கொஞ்சமாக குளிக்க தெரியாமல் குளித்தான். அதுக்கப்புறம் பொறுமையாக வந்து ஒவ்வொரு பேர்டாக வந்து குளிக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டே வந்து ஒவ்வொன்றா குளிக்க ஆரம்பிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கொஞ்சமாக சாப்பாடு கீழே போட்டோன்னா அப்படியே ஃபுட்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், பேர்ட்ஸ்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுது ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் விவரங்களுக்கு ஆசிக்கை நாடவும். டாட்டா பாய்.